100, FL 200, FL 300, FL 500. இந்த 4 இது இருக்குது. இந்த இன்வெர்ட்டரை சேவ் பண்ணோம் அப்படின்னா எதுக்காக வந்து தண்ணி பஞ்சம் வராது. தண்ணி இல்லைன்னா ரொம்ப சுத்தமான தண்ணி, நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஜெயலலிதா அம்மா தான் முதலாக மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதில் வந்து தான் எங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அது என்னன்னா, மாடியில் விழுத மழை தண்ணிலாம் சும்மா விழுந்து வேஸ்ட்டாக தான் போகுது. அதனால தான் அது டைரெக்டாக ஆற்று தண்ணி தொட்டிக்கு வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சாங்க எங்கள் அப்பா அம்மா. இப்போலாம் எங்கள் மாடியில் விழுத தண்ணி வந்து வேஸ்ட் ஆகுறதில்லை. முந்தைய காலத்துலலாம் கீழே பானையை வச்சு விழுத தண்ணியை பிடிப்பாங்க. ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் வந்து ரெயின் வாட்டர் ஃபில்டர் மூலமாக அதே ஃபில்டர் ஆகி இந்த ஆற்று தண்ணி தொட்டிக்கு வந்துடுது. இப்போ ரெயின் வாட்டர் சேவிங்கை பற்றி ஒரு டிராயிங்கை பார்க்கலாம். முன்னாடிலாம் தூதல் தான் விழுந்துச்சு, இப்போ நல்லா மழை பெய்யுது.
ஆனால் இன்னும் அந்த மெஷினில் இருந்து தண்ணி வரலை. இன்னும் நிறைய மழை பெஞ்சால் தான் அதில் வந்து தண்ணியெல்லாம் வரும். அதாவது அது மாடியில் உள்ள தண்ணியை தான் இங்கே கீழே அனுப்புவோம். மாடியில் நிறைய தண்ணி தேங்குச்சு அப்படின்னா அதில் வந்து தண்ணி வரும். இதான் போர் தண்ணியோட டேங்க்கு, இதான் ஆற்று தண்ணியோட டேங்க்கு, இதான் எங்களோட மாடி. எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த ஓட்டை வழியாக தான் கீழே இந்த மாடியில் உள்ள தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு அந்த மோட்டருக்குள்ளே போகுது. இதுதான் ப்ரெஷர் மோட்டர். இது இல்லை அப்படின்னா எங்கள் மாடியிலலாம் தண்ணி ரொம்ப ஒல்லியாக கம்மியாக தான் வரும். ஆனால் இது போட்டனால இப்போ தண்ணியெலாம் ரொம்ப ஸ்பீடாக வருது. இதுதான் ப்ரெஷர் மோட்டர். இது கூட அட்டாச் ஆகிருக்கிறது இந்த டேப்பு. இந்த டேப்பை தளர்ந்தோம் அப்படின்னா நல்லா ஸ்பீடாக வரும். பாருங்கள். நாங்கள் மாடியில் காமிக்கும் போது வந்து ப்ரெஷர் மோட்டர்லாம் ஆனில் இருந்துச்சு, அதனால் ஸ்பீடாக வந்துச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள், தண்ணிங்களை ஒல்லியாக தான் வரும். அதனால தான் நம்ம ப்ரெஷர் மோட்டர் யூஸ் பண்ணுறோம். இந்த ஓட்டை வழியாக தான் மாடியில் உள்ள தண்ணியெல்லாம் போகுது. இதுதான் பைப் லைன். இந்த ஸ்லாப் இருக்கிறதுனால அங்கே கீழே உள்ள மோட்டர்லாம் தெரியல. இப்போ மாடியில் வந்து மழை பெஞ்சு தண்ணி இங்கே வருது இந்த மோட்டர் மூலமாக. மாடியில் ஏதாவது மண் மாதிரிலாம் தண்ணி, அந்த அழுக்கு தண்ணிலாம் இருந்துச்சு அப்படின்னா கீழே போயிடும். இந்த நல்ல தண்ணி மட்டும்தான் ஆற்று தண்ணி தொட்டிக்கு போகும். இதுதான் ஆற்று தண்ணி தொட்டி. இதில் வந்து ஒழுங்காக இப்போ தெரியல நைட்டானனால. இப்போ வந்து இது வந்து கார்ப்பரேஷன்லாம் தண்ணியை திறந்து விட்டாங்க அப்படின்னா இந்த பைப் வழியாக வரும். இன்னொன்று வந்து மாடியில் வந்து மழை தண்ணிலாம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே ஒரு பைப் போட்டிருக்கோம். இந்த பைப் வந்து கண்ணுக்கு தெரியல, ஆனால் தண்ணியோட சவுண்டு மட்டும் கேட்குது பாருங்க. இதான் வந்து மழை தண்ணியில் வந்து மாடியில் வந்து வர தண்ணி சவுண்டு மட்டும் கேட்குது. இந்த எங்கள் மொட்டை மாடி வந்து 135 ஸ்கொயர் மீட்டர். இந்த மோட்டரில் 4 டைப் இருக்குது. என்னதெல்லாம் அப்படின்னா FL100, FL200, FL300, FL500 இந்த 4 இது இருக்குது. எங்கள் மொட்டை மாடி வந்து ஸ்கொயர் மீட்டர் வந்து 135 இருக்குது. அதனால் எங்களுக்கு FL100 பார்த்தோம். இப்போ கூட எங்களுக்கு கரெக்டாக தான் யூஸ் ஆகுது. எங்களுக்கு வந்து இந்த FL100 கரெக்டாக இருக்குது. ஏன்னா எங்கள் மொட்டை மாடி வந்து 135 ஸ்கொயர் மீட்டர் தான். இதை வந்து நீங்கள் வீட்டில் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, ஸ்கூலில் கூட யூஸ் பண்ணலாம். இதை பற்றி உங்களுக்கு நிறைய விவரம் தெரியணும் அப்படின்னா www.rainifilters.com இதை யூடியூப்பில் இல்லை கூகுளில் இந்த லிங்க் அடித்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி உங்களுக்கு நிறையா தெரிய வரும். அதே இது உங்கள் மொட்டை மாடி வந்து 200 ஸ்கொயர் மீட்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து FL200 யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்கள் மொட்டை மாடி வந்து 300, 400 ஸ்கொயர் மீட்டர்லாம் இருந்துச்சு அப்படின்னா FL300 யூஸ் பண்ணுங்கள். அதே இது உங்கள் மொட்டை மாடி வந்து 500 ஸ்கொயர் மீட்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் FL500 யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ இதை உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். பாருங்கள், ஜூஸ் செய்கிற மிக்ஸி மாதிரியே இருக்குது. பாருங்கள், ஜூஸ் செய்கிற மிக்ஸி மாதிரி இங்கெல்லாம் ஃபில்டர் இருக்குது. மழை பெய்யும் போது மொட்டை மாடியில் உள்ள அழுக்கு கல் எல்லாமே கீழே அப்படியே பெய்யும். ஃபில்டர் ஆகி நல்ல தண்ணி மட்டும் ஆற்று தண்ணி தொட்டிக்கு போகும். இதான் வந்து ஜூஸ்லாம் போடுற மிக்ஸி மாதிரி தான் இது. இதெல்லாம் வந்து ஃபில்டர் ஆகி நல்ல தண்ணி மட்டும் இந்த பைப் வழியாக ஆற்று தண்ணி தொட்டிக்கு போயிடும். மண்ணெல்லாம் இருக்கிற தண்ணி தான் இப்படி கீழே போயிடும். இதான் மாதுளை ஜூஸ் செய்த மிக்ஸி. இதே மாதிரி தான் அந்த ரெயின் வாட்டர் சேவ் பண்ணுறதும் இருக்குது. மாடியில் இருந்து வர தண்ணி பாருங்கள், இதுலேயும் ஃபில்டர்லாம் இருக்குது.
இது என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதுளையில் உள்ள விதை சக்கை அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி குள்ளேயே வச்சுக்கணும். அதில் உள்ள ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு அனுப்பும். இதே மாதிரி தான் ரெயின் வாட்டரும் ஃபில்டர் ஆகி நல்ல தண்ணியெல்லாம் ஆற்று தொட்டிக்கு போகுது, கெட்டதெல்லாம் அப்படியே கீழே விழுந்துடுது. இங்கே 2 லைட் இருக்குது. இதோட யூசேஜ் என்னது அப்படின்னா, இந்த ரெட் கலர் லைட் வந்து இந்த மோட்டர் ஆனில் இருந்துச்சு அப்படின்னா லைட் எரியும். இந்த எல்லோ கலர் லைட் வந்து எதுக்கு அப்படின்னா, இந்த ப்ரெஷர் மோட்டர் ஆனில் இருந்தால் காமிக்கும். ப்ரெஷர் மோட்டர்னா என்னது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ப்ரெஷர் மோட்டர்னா நான் நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லாம் டேப்பை தந்தோம் அப்படின்னா தண்ணி ரொம்ப ஒல்லியாக கம்மியாக தான் வரும். ஆனால் ப்ரெஷர் மோட்டர் போட்டோன்னே அது எவ்வளோ ஸ்பீடாக வந்துச்சு அப்படின்றது நான் உங்கள்கிட்ட காமிச்சேன். இப்போ வந்து இந்த ஸ்விட்ச்சு இப்படி கீழே தான் இருக்குது, ஸோ ஆனில் தான் இருக்குது. ஏன் அப்புறம் எரியலைன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து ஆனில் தான் இருக்குது, ஆனால் ப்ரெஷர் பம்பு அடிக்கலை. ஏன் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து டேப்பை திறக்கலை. டேப்பை திறந்தோம் அப்படின்னா இந்த லைட் எரியும், ப்ரெஷர் பம்பும் ஆன் ஆகிடும். போரில் வந்து தண்ணி அடிக்கிற மோட்டரோட சுவிட்ச் வந்து இதான். மேல்மாக்கா இருந்துச்சு அப்படின்னா ஆனில் இருக்குன்னு அர்த்தம், கீழ்மாக்கா இருந்துச்சு அப்படின்னா ஆஃபில் இருக்குன்னு அர்த்தம். முந்திலாம் எங்கள் அம்மா வந்து மோட்டர் போட்டுட்டு அப்படியே சமையல் வேலையெல்லாம் மும்முரமாக இருப்பாங்க. அப்போ போச்சுலாம் வந்து அது பாட்டுக்கு தண்ணிலாம் வெளியே போயிட்டு இருக்கும். முந்தி வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அப்போ அதில் வந்து மேலே வந்து கீழே விழுந்தனால சத்தம்னா நிறைய கேட்கும். இப்போ வந்து தண்ணி வேஸ்ட் ஆகுது, இதையும் சேவ் பண்ணணும், வெயில் சீசன்லலாம் தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து சப்போட்டா மரம் ஒன்று சின்னதாக இருக்குது, வளர்ந்துருக்கு. இப்போ தான் சின்னதான் இல்லை, ஓரளவு மீடியம் சைஸில் இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் பைப்லைன் மூலமாக செட் பண்ணிட்டோம். இனி மோட்டர் இதெல்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக போகாது, சப்போட்டா மரத்துக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து சப்போட்டா மரம் எங்கே இருக்குது அப்படின்னா ஒரு அடி மேலே தான் இருக்குது. ஸோ கம்மியான ஹைட்டில் வந்து தான் விழுதுனால சத்தம் கேட்காது. எங்கள் அம்மாவை தான் போட்டதே மறந்துட்டு சமையலில் ரொம்ப மும்மரமாக இருப்பாங்க. ஸோ மோட்டர் போட்டதே மறந்துக்குவாங்க. அப்புறம் அது சப்போட்டா மரம்லாம் ஃபுல்லாகி அப்படியே வெளியே போயிருக்கும். அப்புறமா எங்கள் அம்மா வெளியே போகும்போது என் மாதிரி வெளியே வரும்போது அப்படியே பார்ப்பாங்க, அப்போ மட்டும் நினைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப தண்ணிலாம் அதனால வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கும். அதனால நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் மோட்டை தான் செட் பண்ணோம். இதனால் என்ன யூஸ் அப்படின்னா, டேங்க் முக்கால்வாசி இருந்துச்சு அப்படின்னா தானாகவே ஆன் பண்ணிக்கிறோம், ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா அதே ஆஃப் ஆகிக்கிறோம். ஸோ இதான் இதில் யூஸு. இது வந்து மேல்மாக்க இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கில் இருக்குதுன்னு அர்த்தம், நடுஸில் இருந்துச்சு அப்படின்னா ஆஃபில் இருக்குன்னு அர்த்தம், கீழே இருந்துச்சு அப்படின்னா மேனுவலில் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் இது ஆன் ஆகி ஆஃப் பண்ணாலும் ஆன் ஆகுது ஆஃப் பண்ணுது அப்படின்னு இருந்தாலும் இந்த சுவிட்ச் வந்து மேலேயே தான் இருக்கும். இந்த இதில் வந்து ஒரு சுவிட்ச் மாதிரி இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது பாருங்க. இது என்ன சுவிட்சு அப்படின்னா ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஆட்டோமேட்டிக், இன்னொன்று வந்து ஆஃப், இன்னொன்று வந்து மேனுவல். நம்ம ஆட்டோமேட்டிக்கில் போட்டோம் அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக அதையும் ஆன் ஆகிடும், அதான் ஆஃப் ஆகிடும். நம்ம இதை லைட்டாக இப்படி அமுக்கணும் அப்படின்னா இது ஆஃப் ஆகிடும், ஒன்றுமே ஓடாது. நம்ம மேனுவலில் போட்டோம் அப்படின்னா நம்ம இந்த சாதாரண மோட்டர் மாதிரியே பார்த்துக்கலாம். நாங்கள் இதில் ஆட்டோமேட்டிக்கில் தான் வச்சுருக்கோம், அதனால் இது எப்போனாலும் ஆன் பண்ணிக்கும், அதே ஆஃப் பண்ணிக்கிடும். அதனால தான் இப்போ நாங்கள் மோட்டரில் உள்ள தண்ணியும் சேவ் பண்ணுறோம். இப்போ எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறையே வரதில்லை. எல்லா தண்ணியும் நாங்கள் மரத்துக்கு தண்ணி பாய்ச்ச மாதிரியும் ஆச்சு, யூஸ் பண்ண மாதிரியும் ஆச்சு.